ஸோ லாங் ஸ்ட்ரெச் நண்பா. 75ல் போயிட்டுருக்கேன். 76, 79, 80 கல் மாதிரி இருக்குது பாருங்க. ஸோ சாக்லேட்டானு தெரியல. ஸோ இந்த பெட்ரோல் ரேட் வந்துட்டு பார்த்திங்கன்னா 100 தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ இந்த நேரத்தில் இந்த மாதிரி ட்ரிப்புக்கு வரும்போதுட்டு பெட்ரோல் வந்துட்டு அமௌண்ட் வந்து அதிகமாக போட வேண்டியதாக இருக்கும். ஸோ அதை வந்துட்டு குறைக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். ஸோ ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிளாக் புல்ஃப். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் சீரிஸோட Day 3 வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஓகே, எனக்கு புரியுது வந்துட்டு நம்ம ஆகஸ்ட் மாதம் ட்ரிப்பு போனோம். ஸோ Day 3 வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு பிப்ரவரி மாதம் எடுத்துக்கிட்டேன். ஸோ சாரி, அந்த ஒர்க்கு நிறையா வந்துட்டு ஓடிட்டுருக்கு. ஸோ அதனால் எனக்கு வந்துட்டு எடிட் பண்ணுறதுக்கே டைம் கிடைக்கல. ஸோ நம்ம எதுவும் பேசாமல் அப்படியே நேரடியாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா போன வீடியோ மாதிரி சில ஃபுட்டேஜ் வந்துட்டு மிஸ் ஆகிருக்கு. ஸோ எதனால் மிஸ் ஆகிருக்கு அப்படின்றது Day 2 பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ Day 2 பார்க்காதவங்களும் நிறையா பேர் இருப்பீங்க. ஸோ நான் இந்த வீடியோலேயே சொல்லிடுறேன். ஸோ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபுட்டேஜ்லாம் சிலது மெமரி கார்டோட அப்படியே சேர்ந்து மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஃபுட்டேஜ் இல்லாதனால ஊடால வந்துட்டு பிளாங்காக இருக்கும். ஸோ அந்த இடத்துல தான் நான் வந்துட்டு பேசி கொஞ்சம் மேட்ச் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு போன வீடியோ மாதிரி ரொம்பலாம் இருக்காது. ஸோ நிறைய ஃபுட்டேஜஸ் வந்துட்டு சேவாக இருக்குது. வித்தவுட் வேஸ்டிங் டைம் நம்ம வந்துட்டு நேரடியாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹலோ கேஸ், பார்த்தீங்கன்னா இப்போ Day 3 வந்துட்டு கொடைக்கானல் வந்துட்டு இன்னையோட வந்துட்டு கொடைக்கானல் வந்துட்டு கிளம்ப போகிறோம். ஸோ இப்போ தான் எந்திரிச்சோம். டைம் வந்துட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். டைம் வந்துட்டு கரெக்டாக 9:11 ஆகுது. ஸோ எல்லோரும் குளிச்சு கிளம்பிட்டு இருக்காங்க. 10 மணிக்கு வந்துட்டு செக் அவுட் டைமு. ஸோ இப்போ 9:11 ஆகுது. இன்னும் பார்த்திங்கன்னா நான் கிளம்பவே கிடையாது. ஸோ எல்லா பாத்ரூம்லேயும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா லைட்டாக வாக்கிங் போகலாம் அப்படின்னு பார்க்குறேன். இந்த ரூட் வந்துட்டு நான் வந்ததுலேருந்தே போகவே இல்லை, பள்ளம் மாதிரிக்கே இருக்குது. ஸோ அப்படி என்ன இருக்குன்ட்டு போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஒரு வாக்கிங் மாதிரி போகலாம் அப்படின்ட்டு நான் வந்திருக்கேன். ஸோ அதை உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு விலாகுன்றது பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நேற்றுலாம் பார்த்திங்கன்னா செம்ம டயர்டு. இங்கே ரூமுக்கே பார்த்திங்கன்னா 9 மணிக்கு மேலே தான் வந்தோம். இருட்டில் ஓட்டிகிட்டு வந்துட்டு அவ்வளோ டயர்டு. ஸோ இருந்தாலும் ஃபயர் கேம்ப்ன்றதை பண்ணியிருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க Day 2 விலாகில். பார்க்கலன்னா மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். Day 2, Day 1 ரெண்டுமே நேரம் அவைலபிளாக இருக்கும் நம்ம சேனலில். போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் பாருங்கள், வேறு லெவலில் அளவுக்கு வியூ இருக்குது. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த படிக்கட்டு மாதிரி அந்த செட்டப் இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. பிளஸ்ஸிங்காக இருக்குது. எவ்வளோ ஹைட்டுக்கு இந்த மரம் இருக்குங்க. ஒரே ஒரு மரம் மட்டும் தனியாக அவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குது. வேறு லெவலுங்க. அப்படியே போய்கிட்டே இருக்குது பாதை. நான் வந்துட்டு பேக் கேமரா வந்துட்டு விலாக் பண்ணேன். ஸோ பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு இந்த லுக் வியூ வந்துட்டு. அப்படியே அந்த ஆரஞ்சு கலரில் பூ வந்துட்டு கவர்ந்து இழுக்குது. வேறு எந்த பூவுமே அவ்வளோ அட்ராக்டிவாக இல்லை. செம்மையாக இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா அது என்ன கிணறுன்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்பேசியஸான இடத்துல வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. ஸோ அங்கிட்டலாம் வந்துட்டு இங்கே லோக்கல்ஸ் வாழ்கிற இடம்னு நினைக்கிறேன். ஸோ செம்ம வியூ இங்கிட்டிருந்து நம்ம ரூமில் இருந்து வரும்போது. இன்னும் கூட போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அப்படியே ஃபுல்லாக இறங்கியாச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வீடுக்கு தான் இருக்குது. இதுக்கு மேலே போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கேருந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு வியூ வேறு லெவலில் இருக்குது. அப்படியே சதுரமாக வந்துட்டு அந்த செடின்றது வந்துட்டு வழி விட்டுருக்காங்க. அங்கிட்டு பார்த்திங்கன்னா ஒரு மாடு மட்டும் ஃபுல்லாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க பாருங்கள். எல்லாம் அப்படியே வீடுகளாக தான் இருக்குது. ஸோ நம்ம இப்போ ரிட்டன் மேலே ஏறிடலாம். ஸோ பாருங்கள், வழியை பாருங்கள், அமேசிங்காக இருக்குல்ல. ஸோ இந்த செடிகள்லாம் பாருங்கள், நான் அட்ராக்டிவாக இல்லைன்னு சொன்னேன். ஸோ பக்கத்தில் வர பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ வந்துட்டு கீழே போகிறதுக்கு வந்துட்டு வழி வந்துட்டு இது வழியாக போகலாம் போல். ஸோ நம்ம வந்துட்டு ட்ரை பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட் வாக்கிங் தான் வந்தேன். இவ்வளோ தூரம் வந்தாச்சு. ஸோ இங்கே பாருங்கள் வழி மாதிரி போகுது. அப்படியே கீழே இறங்கி போயிடலாம். ஸோ நம்ம இப்போ போகிறது கிடையாது. ஸோ கைஸ், நம்ம வந்துட்டு இப்போ வந்துட்டு ரூம் போயிட்டு கிளம்பிட்டு 10 மணிக்குள்ளே செக் அவுட் பண்ணணும். செக் அவுட் பண்ணிவிட்டு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு மோட்டோ விலாகில் வந்துட்டு சந்திக்கிறேன். அதுக்கு வெயிட் பண்ணுங்கள். சரி கைஸ். ஸோ கைஸ், வந்துட்டு ரூமில் வந்துட்டு செக் அவுட் பண்ணியாச்சு. 10 மணி பார்த்திங்கன்னா 10 ஆயிடுச்சு. ஸோ பை பாய் காட்டேஜ்.
பார்த்திங்கன்னா 2 நாள் கிட்டக்க இந்த காட்டேஜில் தான் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம், ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம்னு சொல்லலாம். ஸோ வந்துட்டு Day 3 வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. இங்கே ஃபாகு மிஸ்டெல்லாம் பளிச்சுன்னு இருக்குது, ஒயிட் கலரில் வெள்ளையாக இருக்குது, வேறு லெவல். ஸோ போயிட்டு சாப்பிட்ணும். மணி பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரி 10:30 ஆக போகுது. ஸோ கொடைக்கானல் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணியிருக்கோம். கொடைக்கானல் இது வரைக்கும் ஒரு 4 டைம்ஸ் வந்திருக்கோம். இந்த அளவுக்கு வந்துட்டு என்ஜாய் பண்ணதில்லை. ஸோ நம்ம சேனலில் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் தட்டி விட்டுக்குங்க. இந்த மாதிரி வந்துட்டு பல விலாக் வந்துட்டு இனிமேல் வந்துட்டு பிளான் பண்ணியிருக்கோம். மோட்டோ விலாகு, ஆஃப் ரோடிங் செக்ஷன், ஆஃப் ரோடு, ஆன் ரோடு எல்லாமே நம்ம ட்ரை பண்ணுவோம். ஐயோம்மா வண்டி ஆஃப் ஆயிடுச்சு, சொல்லி முடிக்கிறதுக்குள்ள வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ பசங்களை பிடிச்சாச்சு. போயிட்டு உங்கள்கிட்ட சாப்பிட்ற இடத்துல வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். See you guys. ஸோ கைஸ் வந்துட்டு இப்போ தான் சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா நம்ம லேக்கு போயிட்டுருக்கோம். பாருங்க வியூ பார்த்திங்கன்னா அப்படியே மிஸ்டெல்லாம் அப்படியே கவர் ஆகிட்டுருக்கு. ஸோ கைஸ் டிராஃபிக்கை பாருங்கள் நீங்கள், வேறு லெவலில் வரிசையாக நிற்கிது வண்டி. ஸோ கைஸ் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு கொடைக்கானல் வந்துட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேக்கில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சரி ஓகே கிளம்புறோம், ஒரு மதியத்துக்கு மேலே கிளம்புவோம். மதியத்துக்கு மேலே கிளம்புனோம்னா அப்படியே ஒரு சாயங்காலம் இருட்டாகிறதுக்குள்ளே நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். இப்போ என்னடா பண்ணலாம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நம்ம கொடைக்கானலில் எல்லா இடத்தும் போயிட்டோம். அப்புறம் பக்கத்தில் பூம்பாறை, கூக்கல், மன்னனூர் வரைக்கும் எல்லாம் போயாச்சு. ஸோ இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. நம்ம டால்ஃபின் ஹவுஸு, அப்புறம் கொக்கர்ஸ் வால்க்கு, பார்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளேஸ் இருந்தாலும் அதெல்லாம் அதுக்கு முன்னாடி நாங்கள் கொடைக்கானல் வரும்போதெல்லாம் பார்த்தாச்சு. ஸோ இந்த தடவை வந்த மெயின் காரணமே பார்க்காத இடங்களும் பக்கத்தில் இருக்கிற இந்த பூம்பாறை, கூக்கல், மன்னனூர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ அதுவும் போயாச்சு. ஸோ வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி ஓகே இந்த ட்ரிப்லேயே நம்ம வந்த இடத்துலையே எது நம்மளுக்கு வந்துட்டு திருப்பி நம்ம கொடைக்கானல் வந்தாலே அந்த பிளேஸ்க்கு நம்ம வந்துட்டு கண்டிப்பாக போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஸ்பாட்டுக்கு போவோம் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது ஒரு ஸ்பாட்டு வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணோம். சரி ஓகே அந்த இடத்துக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் சில் பண்ணிவிட்டு அப்படியே டைம் ஆனோடனே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த லேக்கில் உட்காந்து தான் பிளான் பண்ணோம். ஸோ அந்த லேக்கில் வந்துட்டு ஒரு விஷயம் பண்ணோம், வேறு லெவலில் இருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த லேக்கை ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு போகிறதான் அந்த ஒரு படத்தில் வந்துட்டு வடிவேல் டைலாக் வரும், போகிற அந்த நாயை சூன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி போகிறோம். அந்த கொடைக்கானலில் அந்த லேக்கை வந்துட்டு ஒரு ரவுண்டு சுற்றிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது. ஸோ போயிட்டுருக்கோம் போக வந்துட்டு அது ஒரு MotoGP ரேஸ் மாதிரி மாறிடுச்சு. ஸோ அந்தளவுக்கு அந்த ரேஸ் அப்படியே ஆர்னர் அடிச்சுட்டு நாங்கள் பாட்டு ஃபாஸ்ட்டாக விரட்டி போனோம். முடியவே மாட்டிடுங்க, அவ்வளோ பெருசாக இருந்திருக்கு. நாங்கள் அதை சுற்றி ஓட்டும் போது எங்களுக்கு தெரிஞ்சிச்சு அது எவ்வளோ பெரிய லேக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபாஸ்ட்டாக ஃபன்னாக வந்துட்டு நாங்கள் போனோம். ஸோ அதில் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க, பார்த்துட்டு வந்தாங்க. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு லேக்கில் வந்துட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கோம் டைம் பாஸ் ஆகிறதுக்கு. ஸோ 2 மணிக்கு மேலே தான் நம்ம வந்துட்டு கொடைக்கானல் வந்துட்டு இறங்க போகிறோம். ஸோ அதனால் அது வரைக்கும் வந்துட்டு கொடைக்கானலில் ஃபன் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேக்கை சுற்றிலும் வந்துட்டு ஹார்னர் அடிச்சுட்டு வேறு லெவலில் ஃபன் பண்ணிட்டு தெரியும். வாங்க நண்பா. ஸோ பாருங்கள் லேக் என்ன தான் மூடி இருந்தாலும் லேக்கை சுற்றியில் ரோடு திறந்தா இருக்கும். எடிட் பண்ணிடலாம். எப்படி பார்த்தீங்கன்னா பலூன்ஸ் நம்ம வந்துட்டு ஷூட்டிங் அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது. ஸோ வெறித்தனமாக இருக்குது நண்பா அந்த லேக்கை சுற்றின ரோடு. நானும் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் முடிஞ்சிடும் பார்க்குறேன், இன்னும் பார்த்தீங்கன்னா முடியலை. ஸோ பெரிய லேக்கு தான் போல்.
ஸோ லாங் ஸ்ட்ரெச் நண்பா. 75ல் போயிட்டுருக்கேன், 76, 79, 80. ஸோ கார்னர் வந்துருச்சு. ஒருத்தவங்க பின்னாடி ஒருத்தவங்க போகிறதே ஒரு தனி கிக்கு தான் நண்பா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி போகிறது. பாருங்கள், பார்க்குறவங்களாம் சில பேர் வந்துட்டு திட்டுறாங்க, சில பேர் வந்துட்டு சந்தோஷப்படுறாங்க. ஓ மை காட், இந்த பக்கம் பாருங்கள், அப்படியே குப்பை கொட்டி வச்சுருக்காங்க. நல்ல வேலை, கேர்ஃபுல்லாக வரணும். ஸோ இதுதான் லேக்கோட என்ட்ரன்ஸு. வேறு லெவல் பண்ணுறோம் நண்பா, நம்மளை தான் எல்லாருமே பார்க்குறாங்க. ஸோ ஃபுல் எக்ஸைட்மெண்ட்டு. ஸோ இது வந்து மார்க்கெட் பிளேஸு, ரொம்ப ஃபாஸ்டெல்லாம் போகக்கூடாது. நடுவில் ஒரு அண்ணன் நம்ம வச்சுட்டு ஃபன் பண்ண பார்த்தாப்புல, அப்படியே அப்படின்னாப்புல. நம்ம மாட்டுவோமா யார் கையில்? அது இருந்தாலும் அப்படி பண்ணக்கூடாது. நம்ம போயிட்டுருக்குறவங்கள்ட்ட, ரைடு போயிட்டுருக்கவங்கள்ட்ட. ஸோ அருமையான கார்னரிங் நண்பா, அருமையான கார்னரிங், வேற லெவலில் இருக்கு. ஸோ நாங்கள் ஆரம்பித்த ஸ்பாட் இன்னும் வரல, போயிட்டே தான் இருக்குது. ஸோ எவ்வளோ பெருசான லேக்குன்றது இப்போ தான் தெரியுது. ஸோ வந்தாச்சு, இங்கிட்ட இருந்தால் ஆரம்பித்தோம். ஸோ ஃபுல்லாக முடிஞ்சு. ஸோ நண்பா, இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, சர்ப்ரைஸான ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். அதாவது ரிப்பீட்டாக நாங்கள் வந்த ஒரு இடத்துக்கே தான் திருப்பி ஒன்று போக போகிறோம். அதாவது இந்த ஒரு ட்ரிப்லேயே எங்களுக்கு வந்துட்டு வந்த பிளேஸ் ஸ்பாட்லேயே அந்த ஸ்பாட்டை திருப்பி போகணுன்ட்டு நினச்ச ஒரு ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். என்ன ஸ்பாட்டுன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டு அது எந்த ஸ்பாட்டுன்ட்டு ரிவீல் பண்ணுவோம் நம்ம. ஸோ கைஸ் வந்துட்டு சாக்லேட் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வந்துட்டு நிப்பாட்டி இருக்கிறோம் எல்லோரும். ஸோ இந்த கடையில் தான் சாக்லேட் பர்ச்சேஸ் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ வாங்க போய்ட்டு என்னென்ன சாக்லேட்ஸ்லாம் இங்கே அவைலபிளாக இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நண்பா பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்னென்ன மிட்டாயின்ட்டு நம்ம நண்பர் வந்து விளக்க போகிறார். மேங்கோவில் வந்து மேங்கோ டேஸ்ட்டில் இருந்தது. ஓகே, இந்த புளிப்பு மிட்டாய் நம்ம ஸ்கூல் படிக்கிறப்ப சாப்பிட்டு. ஆமாம், டேஸ்ட் பேர் புளிப்பு மிட்டாய் தான் சொல்லுவாங்க. ஸோ ஆமாம், எஸ் ஆமாம், அந்த டேஸ்ட்டில் இருக்கும் இது. ஸோ வந்துட்டு இப்போ 1/4 கிலோ வந்து 150 ரூபா வரும். ஓகே, அப்படியே நம்ம கீழே என்ன டேஸ்ட் இருந்துச்சோ அதே டேஸ்ட் தான் இருக்கும். ஸோ நம்ம 90s வந்துட்டு மிஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஃப்ளேவர் வந்துட்டு இதில் வந்துட்டு வாங்கி போகலாம். ஜெல்லி இதெல்லாம் வந்துட்டு நம்ம 90s சின்ன வயசில் தான் சாப்பிட்ருப்போம். ஒவ்வொரு ஃப்ளேவர். ஓகே, அது பாருங்கள், ஸ்ட்ராபெரி, பைனாப்பிள், லெஸ்ஸி ஸ்டேட்டில். அது குவாவானா என்ன அது டேஸ்ட்டு? கொய்யா. ஸோ நான் அப்போ தான் யோசிச்சுட்டு இருந்தேன், குவாவானா என்னன்ட்டு. கொய்யா பழமா அந்த டேஸ்ட்டில் இருக்கும். வேறு லெவல், கல் மாதிரி இருக்குது பாருங்க. ஸோ சாக்லேட்டான்னு என்னன்னு தெரியல. ஆனால் இது வந்துட்டு ஆனால் ஸ்டோன் போட்டிருக்கு, அது சாக்லேட் தானா? எங்கே ஒன்றுட்டுங்க? இருக்குடா, 200 ரூபாயா? தான் இங்கே பாருங்க, கல்லுன்னு போட்டிருக்கு. ஸோ இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்படியே வாயில் கடிச்சோன்னா உடையுது. சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு. நம்ம பாதாங்கொட்டையை கடிச்ச மாதிரி இருக்குமா, பார்க்க தான் கல் மாதிரி இருக்குது. பட் சாக்லேட் தான், பாதாங்கொட்டையை கடிச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ கைஸ் வந்துட்டு நம்ம பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு நம்ம அந்த ஸ்பாட்டில் வந்துட்டு மீட் பண்ணுவோம். நான் 1/4 கிலோ எவ்வளோண்ணா? 100, 150, 200. ஸோ இங்கேயும் அதே தான், 100, 150, 200. ஸோ இதெல்லாம் வந்துட்டிங்கன்னா தனியாக ஒவ்வொன்றுக்கும் தனி ரேட் இருக்கும் போல். ஸோ இது வந்து எப்பயும் நம்ம கொடைக்கானல் சாக்லேட்ஸ்னு சொல்லுவோம்ல அது. ஸோ அது வந்துட்டு 90s சாக்லேட். ஸோ யாரும் மிஸ் பண்ணிங்க 90s சாக்லேட் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வரும்போது பாருங்க. ஸோ இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதான் 200. என்னது? ஓ சரி, ஓகே. இதுக்கு டிஃப்ரெண்ட்னா வித்தியாசம் மாதிரி வரும். நட்ஸ் ஃபுல்லாக இருக்கும். நார்மல்
ஓகே, இது வெறும் நார்மல் சாக்லேட் மட்டும் வந்துட்டு நட்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கும். இது வந்துட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ளேவர் வந்து ஜெல்லி மதிக்க இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ கைஸ் நம்ம வந்துட்டு பர்ச்சேசிங் பண்ணிட்டு கிளம்புவோம். அப்படியே போகிற வழியில் வந்துட்டு வ்ளாக் பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா கைஸ் வந்துட்டு பர்ச்சேஸ் வந்துட்டு முடிஞ்சு. ஸோ இந்த கடையில் வந்து லீவ் ஆகிறோம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்த டெஸ்டினேஷன் வந்துட்டிங்கன்னா நம்ம ஸ்பாட்டு தான். ஸோ நம்ம ஸ்பாட்டை ரிவீல் பண்ணிடலாம். ஃபஸ்ட் என்ன ஸ்பாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்தோம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் ஃபஸ்ட்டு Day 1 நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சிட்டி வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரிக்கா தோட்டம்லாம் உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பேன். ஸோ அந்த இடம் தான் எங்களால் மறக்கவே முடியல. ஸோ அதனால் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போயிட்டு அப்புறம் மதுரைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பிளேஸ்க்கு தான் போயிட்டுருக்கோம். போகலாமா? வீடியோவில் தான் இருக்குது. ஆமாம். ஸோ வந்துட்டு கிளம்பலாம் கைஸ், பார்ப்போம். ஸோ கைஸ் வந்து பெட்ரோல் விலை வந்து ஒரு நிமிஷம் ஆம்புலன்ஸ் போட்டோம். சரி கைஸ் வந்து பெட்ரோல் ரேட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா 100 தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ இந்த நேரத்தில் இந்த மாதிரி ட்ரிப்புக்கு வரும்போதுட்டு பெட்ரோல் வந்துட்டு அமௌண்ட் வந்து அதிகமாக போட வேண்டியதாக இருக்கும். ஸோ அதை வந்துட்டு குறைக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். வந்துட்டு இது வந்து மோஸ்ட்லி நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நாங்களும் அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹில்ஸில் வந்து இறங்கும்போது பார்த்திங்கன்னா வண்டியை வந்துட்டு ஆன் பண்ண வேணாம். ஸோ நம்ம ஹில்ஸ் வந்துட்டு அதுவாகவே நம்மளை கூட்டிகிட்டு போயிடும் கீழே வரைக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ நியூட்ரலில் தான் கிடக்கு. ஸோ இந்த கார் வந்தனால கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சு. ஸோ அதில் கொஞ்சம் வெயிட் பண்ணணும் அப்படின்னா அந்த இறக்கத்தில் வந்து ஸ்பீடை எடுத்துடலாம். ஸோ வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு வண்டி ஆன் பண்ணியிருக்கேன். ஹார்னர்லாம் அடிக்கணும். ஸோ வந்துட்டு நியூட்ரலில் தான் இருக்குது. ஸோ வந்துட்டு நம்ம வந்துட்டு கீழே வரைக்கும் அதுவாக கூட்டிகிட்டு போயிடும். சில இடத்துல மட்டும்தான் நம்ம வந்துட்டு ஆக்சிலேட்டர் கொடுக்குற மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் வந்துட்டு நமக்கு வந்து பெட்ரோல் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு மிச்சமாகும். ஸோ இந்த டிப்ஸை வந்துட்டு எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சில்லறத்தனமாக தான் தெரியும். பட் பெட்ரோல் இருக்கிற ரேட்டுக்கு நம்ம இதை தான் பண்ணி ஆகணும். இது ரொம்பலாம் ஸ்லோவாலாம் போகணும் இல்லை. பார்த்திங்கன்னா இப்போ வந்து 40 போயிட்டுருக்கு வண்டி. ஸோ வந்துட்டு ரோடு வந்துட்டு காலியாக இருந்துச்சு இந்த மாதிரி அப்படின்னு பார்த்திங்கன்னா 50க்கு மேலே கூட நம்ம வந்துட்டு இதில் வந்துட்டு அதுவாகவே போகும். ஸோ வந்துட்டு நல்லா நம்ம வந்துட்டு க்ரூஸ் பண்ண தேவையில்ல. நம்ம வந்துட்டு வியூ வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டே போகலாம். ஆனால் கவனமும் இருக்கணும் ரோடு மேலே. ஸோ வாங்க கைஸ், நம்ம வந்துட்டு இப்போ நியூட்ரலே தான் போகிறோம். பட் எல்லாரு கண்ணுக்கும் நாங்கள் ஓட்டிகிட்டு போகிற மாதிரி தான் ஒரு தோற்றம் தெரியும். ஸோ இது வந்துட்டு சூப்பர் ட்ரிப்பு. தெரிஞ்சவங்க இது இந்த மாதிரி ட்ரிப்பை யாரெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணுவீங்களோ அவங்க வந்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த இல்லாதவங்க வந்துட்டு இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். வேறு லெவலில் வந்துட்டு ஃபாக் எப்போ பார்த்தாலும் வந்துட்டு மூவிங்லேயே இருக்குது. ஸோ அது வந்துட்டு பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா 56 போயிட்டுருக்கு வண்டி. நீங்களே பாருங்கள். ஸோ வந்துட்டு கார்னரிங்கில் மட்டும் கொஞ்சம் பிரேக் அப்ளை பண்ணிக்கங்க. பெரிய கார்னரிங் வந்துச்சுன்னா வாவ் வேறு லெவல். இங்கே பாருங்கள், ஃபாகுக்குள்ளே தான் நம்ம மோஸ்ட்லி போக போகிறோம். ஸோ நம்ம ஹசார்ட் லைட் வந்துட்டு சேஃப்டி பர்பஸ்க்கு ஆன் பண்ணிக்கலாம். ஸோ வந்துட்டு இந்த மாதிரி ஃபாக் டைமில் தான் நம்ம ஆன் பண்ணிச்சிட்டோம்னா நமக்கு வந்து முன்னாடி வரவங்களுக்கும் பின்னாடி வரவங்களுக்கும் வந்துட்டு நல்ல ஒரு விசிபிலிட்டி இருக்கும். ஸோ ஒரு பைக் போயிட்டுருக்குன்ட்டு ஸோ இருட்டில் தான் யூஸ் பண்ணவும் தேவையில்ல. இந்த மாதிரி ஃபாக் டைம்லேயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அல்டிமேட்டுங்க. அதோட அந்த ஃபாக் நம்ம மேலே மோதும் போது இருக்குது அந்த சில்னஸ் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. சீரியஸாக பா வார்த்தையே இல்லைங்க. அல்டிமேட். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ஆஃபில் தான் இருக்குது. அது வாடு போயிட்டுருக்கு. போகிற வரைக்கும் போகட்டும். மியூசியம் இந்த பக்கம் மியூசியம் வந்துட்டு லெஃப்ட் சைடில் இருக்குது. ஸோ குரங்குகள்லாம் உட்காந்துட்ருக்கு. ஹாய். மியூசியம் வந்துட்டு இந்த லெஃப்ட்டில் போகணும் போல். ஸோ நம்ம மியூசியம்லாம் போகிற அளவுக்கு டைம் இல்லைங்க. ஸோ வந்துட்டு Day 3 அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு நம்ம அப்படியே நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். ஸோ Day 1 Day 2லாம் நம்ம சேனலில் வந்துட்டு இப்போ அவைலபிளாக இருக்கும். போய் செக் பண்ணி பாருங்கள். பார்க்காதவங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா வந்துட்டு இதுதான் நம்மளோட செகண்ட் vlog. ஸோ அது இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும் எனக்கு தெரியும். ஸோ சொல்லுங்கள், உங்களோட கமெண்ட்ஸ் தான் எனக்கு வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்ல ஸ்பேசியஸான இடம், அல்டிமேட்டாக இருக்குது.
பாருங்க ஒன்றுமே தெரியல, 0% விசிபிலிட்டி மாதிரி தான் இருக்குது. ஒயிட் கலரில் ஃபாக் மட்டும்தான் தெரியுது, ஃபாகோ மிஸ்டோ ரெண்டும் ஒன்று தான் நினைக்கிறேன். வேறு லெவலில் இருக்குன்ட்டு பின்னாடி பிள்ளைன்னு சொல்கிறாப்புல. ஸோ நிஜமாலே அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ நம்ம அந்த ஸ்பாட்டு சொன்னால சிட்டி வியூ பாயிண்ட். ஸோ இங்கே தான் நம்ம ரைட்டு வளையணும். ஸோ வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா வந்துட்டு சில்வர் ஃபால்ஸ் வந்துடும். அங்கிட்டிருந்து நம்ம கொடைக்கானல் ஏற வழியில் லெஃப்ட் சைடில். ஸோ நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு டே 1 போகிற வழி அந்த ரூட் உங்களுக்கு காமிச்சிருக்க மாட்டேன். நான் வந்துட்டு பவர் பேங்க் சார்ஜ் போட்டிருந்தேன். பவர் பேங்க்கில் வந்துட்டு நம்ம ஆக்ஷன் கேமரா சார்ஜ் போட்டிருந்தேன். ஸோ வந்துட்டு ரூட்டு காமிக்கல. ஸோ ஆஃப் ரோடிங் செக்ஷன் மாதிரி தான் இருக்கும் கொஞ்சம் தூரத்தில், ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்க்கு. ஸோ அதை வந்துட்டு இப்போ உங்களுக்கு காட்டுறேன். வேறு லெவல் இந்த ஃபாக். நம்ம போன தடவை காலையில் நம்ம டே 1 வந்துட்டு காலையில் போகும்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபாக் அந்தளவுக்கு இல்லை, இருந்தாலுமே பின்னாடி பார்த்திங்கன்னா வேறு லெவல் அந்த ஸ்பாட்டில் வந்துட்டு ஃபாகுன்றது இருந்தது. ஸோ இப்போ வந்துட்டு இங்கே நம்ம சிட்டிலே அவ்வளோ ஃபாக் இருக்குது. ஸோ அந்த இடத்துல எந்த அளவுக்கு ஃபாக் இருக்குன்ட்டு நான் யோசிச்சு கூட பார்க்க முடியல. ஸோ வாங்க, எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. 2வது தடவை போனாலும் அந்தளவுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ வந்துட்டு இது வந்து ஹேவன் தான் உண்மையை சொல்லப்போனால், சீரியஸாக சொர்க்கம் தான். வாவ், இந்த ஆஃப் ரோடிங் ஆரம்பிச்சிருச்சு பார்த்துக்குங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் 2-3 கிலோமீட்டர்ஸ்க்கு. ஃபுல்லுமே பேரிக்கா தோட்டம் தான். ஸோ இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகிடுச்சு பாருங்கள் பேரிக்கா தோட்டம். உங்களுக்கு தெரியுதா, எல்லா மரத்துலேயும் வந்துட்டு பேரிக்கா இருக்குது. வாவ் போகிற வழியிலே இவ்வளோ மிஸ்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வேறு லெவலில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வாங்க சீக்கிரம் போயிடுவோம். பட் இந்த ஆஃப் ரோடிங்கில் போகிறதுங்கிறது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். வாவ் ஆஃப் ரோடிங் சீக்கிரம் முடிஞ்சிடு. ஐ எம் வெயிட்டிங் டு ஹேவன். ஸோ போகிற வழியை பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கா. ஸோ உங்களுக்கு நான் டே 1 வந்துட்டு அந்த இந்த மாதிரி அந்த எப்படி போனோம் அப்படின்ற வழியை காட்டலை. ஸோ இப்போ பார்த்துக்குங்க, அவ்வளோ இதாக தான் இருக்கும். ஸோ இந்த ஆஃப் ரோடிங் உங்களுக்கு வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ரூட்டை தவிர்த்துடலாம். பட் அந்த வியூ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆஃப் ரோடிங்கை வந்துட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு முடிச்சிடுங்க. ஆனால் ஆஃப் ரோடிங் லவ்வர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்துட்டு இது பெரிய ஒரு தீனியாக தான் இருக்கும் சொல்லப்போனால். வேறு லெவல். ஸோ நம்ம வந்துட்டு இது என்ன ஆஃப் ரோடு சின்ன கல்லாக தான் இருக்குது. இதுக்கு மேலே ஒரு ஆஃப் ரோடிங் பண்ணியிருக்கோம் எங்கன்னா பார்த்திங்கன்னா கேரளாவில். ஸோ அதுவும் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்கும். அதான் நம்மளோட ஃபஸ்ட்டு விலாக், மோட்டோ விலாக்னு சொல்லலாம். ஸோ செக் பண்ணி பாருங்கள். நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயோ இல்லை மேலே ஐ பட்டன்லேயோ கொடுக்குறேன். ஸோ முடிஞ்சால் அதையும் செக் பண்ணி பாருங்கள். அது இதோட மோசமான ஆஃப் ரோடிங் செக்ஷனாக இருக்கும். அதிலலாம் வண்டி எப்படி திணறிச்சு மொத்தம். அதில் வந்துட்டு 3-4 வண்டி போனோம். இங்கே பாருங்கள் அல்டிமேட்டான வியூ. நான் வந்துட்டு பேசிக்கிட்டே இருக்கேன், வேறு லெவலில் இருக்குங்க சீரியஸாக. முன்னாடி இருக்கிற வண்டி எனக்கு கண்ணுக்கு தெரியலை, கடைசி 3 வண்டி தான் தெரியுது. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஃபாகுன்றது சரி. இந்த ஆஃப் ரோடு செக்ஷனில் ஓட்டுறதுக்கு 2 சைடு பார்த்திங்கன்னா க்ரீனிஷாக இருக்குது. அப்படியே பேசிக்கிட்டே இருக்கலாம் போல் இதை பற்றி இது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா 3 வண்டியிலேருந்து 2 வண்டி தான் கண்ணுக்கு தெரியுது. ஸோ வாங்க வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். முக்கால்வாசி வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நம்ம சொர்க்கத்தை பார்க்குறதுக்கு. பட் இப்போயே பார்த்தீங்கன்னா சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலு. ஸோ நான் சொல்லிகிட்டு இருந்தேன், அந்த கேரளா வந்துட்டு டே 1 வந்துட்டு பார்த்திங்கன்னா உரும்பிக்கரை டாப் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் ரோட் செக்ஷன் வந்துட்டு நான் வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமான ஆஃப் ரோடிங் நான் ட்ரை பண்ணதுலேயே. ஸோ அதை போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துவிட்டோம். ஸோ இந்த ஸ்பாட்டில் தான் வந்துட்டு காலையில் வந்துட்டு உங்களுக்கு காமிச்சிருந்தேன். பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் நம்ம சொர்க்கம் மாதிரி இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ஒன்றுமே தெரியல, அந்தளவுக்கு ஒரு ஃபாகு. ஸோ லெஃப்ட் சைடில் சிட்டி வியூ, பட் அதுவுமே இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளோஸ்டாக இருக்குது. ஸோ கைஸ் வெல்கம் பேக். ஸோ வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதான் வந்துட்டு சிட்டி வியூ. ஸோ இதான் நான் வந்துட்டு டே 1 வந்து ஃபஸ்ட்டு வந்த ஸ்பாட்டு நம்ம வந்ததில். ஸோ நீங்கள் டே 1 பார்க்கல அப்படின்னா மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ஏன் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ வந்துட்டு டே 3 இன்னைக்கு வந்துட்டு நான் அந்த சிட்டி வியூவில் வந்துட்டு விலாகே பண்ணல. ஸோ வந்துட்டு டைம் போகிறதுக்கு நாங்கள் மதியத்துக்கு மேலே கிளம்ப போகிறோம் அப்படின்றதுக்காக, ஸோ டைம் போகிறதுக்காக இந்த இடத்துல வந்துட்டு சில் பண்ணிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கோம். ஸோ வந்துட்டு பெருசாக விலாக் பண்ணல, எந்த வீடியோவுமே நான் ஷூட் பண்ணல. ஸோ ஏன் அப்படின்னா இந்த இடத்த நான் வந்ததை காட்டினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் டே 1 வந்துட்டு சார்ஜ் இல்லாதனால நான் வந்து ரூட் உங்களுக்கு காட்டலை. ஸோ அது எப்படி இருந்துச்சு நான் சும்மா வார்த்தையால் தான் சொல்லியிருப்பேன்.
ஸோ அந்த ரூட்டை உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் மெயினாக வந்துட்டு நான் அந்த இடத்த காமிச்சேன் உங்களுக்கு. ஸோ அந்த இடம் எப்படி இருக்கும், என்னென்னலாம் அங்கே நாங்கள் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு Day 1 நீங்கள் செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ வந்துட்டு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ கிளம்பின இடத்துலேருந்து தான் நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. ஸோ பாருங்கள். ஸோ கைஸ், டைம் டு லீவிங் திஸ் பிளேஸ். இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும், அட்ஜஸ்ட் பண்ணிங்க. பேச பேச தான் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த இடத்த விட்டுட்டு நம்ம வந்துட்டு ரிலீவ் ஆகுறோம். இப்போ நம்ம வந்துட்டு இன்னொரு பிளேஸ் போகிறோம். ஸோ போயிட்டு அங்கே பார்க்கலாம், போகிற வழியில் மோட்டோ வ்ளாக் பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் இந்த இடத்த விட்டு போகிறோம். ஸோ 2 தடவை ஒரே ட்ரிப்லேயே 2 தடவை அந்த பிளேஸ்ன்னு பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ வாங்க போகலாம். ஸோ அருமையான ஏரியா, நான் எவர் சீன், நான் பார்த்ததுலே அருமையான ஏரியானா ஒண்டர்ஃபுல் பிளேசஸில் இதுவும் ஒன்று. ஸோ நாங்கள் வரும்போதெல்லாம் இவங்க இல்லை, இப்போ தான் வந்திருக்காங்க. அல்டிமேட்டான வியூ. ஸோ வரும்போது பார்த்திங்கன்னா ஃபாகுன்றது ஃபுல்லாக வந்துட்டு க்ளோஸ்டாக இருந்தது. இப்போ ஓரளவுக்கு கிளியராக இருக்குது. அவங்களாம் ஜஸ்ட் வியூ நல்லா காட்டலாம். இதான் சிட்டி வியூ. ஃபுல் சிட்டியுமே பார்த்திங்கன்னா இங்கிட்டிருந்து தெரியும். பார்த்துங்க, இப்பயும் வந்து ஃபாக் வந்துட்டு கவர் ஆகிட்டுருக்கு. ஸோ எப்போ அல்டிமேட்டாக இருக்குது. இந்த ரூட்டே பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த 2 பக்கமும் புல் அப்படி சமமாக இருக்குது. ஸோ வந்துட்டு அழகாக வளைஞ்சிட்டு போகுது, நம்மளை அப்படியே வழி நடத்திட்டு போகிற மாதிரியே இருக்குது. பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது. ஆஃப் ரோட் லவராக இருந்தீங்கன்னா உங்களுக்கான சரியான இடம். இந்த ஹிமாலயன் இந்த மாதிரி அட்வென்ச்சர் பைக்லாம் வச்சுருந்தீங்கன்னா பூந்து விளாடலாம். ஸோ பாருங்கள், ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு. வேறு எதுவுமே எங்கள் கண்ணுக்கு தெரியலை, இந்த வழி மட்டும்தான் இருக்குது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு பேரிக்காய் தான். மேலேயும் பேரிக்காய், கீழேயும் பேரிக்காய் மரம். ஸோ கைஸ், பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு வண்டி ஆஃப் பண்ணிட்டோம். ஸோ பட் வண்டி ஆனில் தான் இருக்கும், ஏன்னா நம்ம ஆர்னர் அடிக்கிறதுக்கெலாம் தேவைப்படும்னு சொல்லிட்டு. மற்றபடி நியூட்ரி கொண்டு வந்தாச்சு. ஸோ வேறு லெவலில் இருக்குது. இதுலேயே பார்த்திங்கன்னா 40 வண்டிலாம் வரல அப்படின்னா 50 above தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ இது வந்துட்டு ஒரு பெரிய டிப்ஸு தான். நம்மளுக்கு பெட்ரோல் மைலேஜ்ன்றது நல்லாவே கிடைக்கும், நம்ம பெட்ரோல் சேவ் ஆகியிருக்கும். ஸோ இறங்கும்போது நண்பா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பெட்ரோல் வந்துட்டு நல்லா உங்களுக்கு ஒரு சேவிங்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அதை தான் நான் சொல்ல வந்தது. உங்களுக்கு நான் புரியும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்ட்டு. ஸோ அவ்வளோதான் நண்பா, பாருங்கள் அது பாடி நம்மளை கொண்டு போயிட்டுருக்கு. ஸோ சில டைம்ஸ் வந்துட்டு சமமான ரோடு வரும், சில டைம்ஸ் மேடு வரும். ஸோ அந்த மாதிரி டைம்ஸ் மட்டும் ஆன் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல்ன்றது ரொம்பவே சேவிங்ஸாக இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு சில்வர் ஃபால்ஸ் வந்துட்டோன்னு நினைக்கிறேன். திரும்புனோடனே சில்வர் ஃபால்ஸ் தான். எஸ் ஐ கெஸ்ட் கரெக்டு, என் கெஸ்ட் கரெக்டாக இருக்குது. ஸோ வந்துட்டு சில்வர் ஃபால்ஸ் தான். ஸோ உங்களுக்கு Day 1லேயே வந்துட்டு காட்ட முடியல, ஏன்னா இந்த டைமில் தான் எனக்கு வந்துட்டு சார்ஜு, அதாவது இது வந்து சார்ஜ் போச்சு. ஸோ உங்களுக்கு இப்போ காட்டிடும்மா, அல்டிமேட் வியூ. இப்போ லாஸ்ட் டைம் வரும்போது கூட இவ்வளோ தண்ணி வரல. ஸோ நாங்கள் ஆனால் Day 1ல் வந்துட்டு இன்னும் அதிகமாக வந்திருந்தது. இப்போ வந்துட்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், செம்மையாக இருக்குது. பட்டு ஆள் அவ்வளோவா கூட்டம் இல்லை. இது வந்துட்டு ஆஃப்டர்நூன் டைம், மணி வந்து நிற்கிங்கன்னா 2 மணி ஆக போகுது. ஸோ அதனால் லஞ்ச் டைம்ன்றனால அவ்வளோவா ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் வண்டிகள் வந்துட்டு பெட்ரோல் போகிறதுக்கு நிப்பாட்டியிருந்தாங்க. ஸோ அவங்க வர வரைக்கும் எனக்குள்ளே வந்துட்டு சில் பண்ணலாம். ஹாய் ப்ரோ, யூடியூப் சேனலா ப்ரோ? எஸ். சூப்பர். சேனல் நேம்? சவுத் சினி டாக்கீஸ். என்ன ப்ரோ? சவுத் சினி டாக்கீஸ். சவுத் சினி டாக்கீஸ். ஸோ ப்ரோ வந்துட்டு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. ஸோ இப்போ தான் கொடைக்கானல் ஏறுறீங்களா? இப்போ தான் போகிறோம். இல்லை, ஓகே. எத்தனை நாள் ப்ரோ? இன்னும் 2 நாள் ஒர்த்து ப்ரோ. மேக்ஸிமம் இது வரைக்கும் கவர் பண்ணாத இடத்தெல்லாம் கவர் பண்ணோம். சூப்பர். உங்கள் எது சொன்னீங்க, என்ன சொன்னீங்க? சவுத் சினி டாக்கீஸ். சவுத் சினி டாக்கீஸ். நிறைய அஜித் சாரை பற்றி நியூஸ் இருக்கும். கண்டிப்பாக அப்போ நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். தேங்க்யூ. பாய். ஸோ வந்துட்டு ப்ரோ வந்துட்டு மீட் பண்ணாங்க. அவர் வந்துட்டு யூடியூப் சேனல் வச்சுருக்காராம், சவுத் சினி டாக்கீஸ். போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ வந்துட்டு அஜித் ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு யூஸ் ஆகும். அவரை பற்றின நியூஸ் வந்துட்டு அடிக்கடி அப்டேட் பண்ணிகிட்ருக்காரு ப்ரோ. ஸோ வந்துட்டு போய்ட்டு அவர் சேனலையும் வந்துட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துக்கும். போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ
ஸோ ஓகே கைஸ், இந்த பசங்க வந்தோடனே நம்ம வந்துட்டு கண்டினியூ பண்ணலாம். ஸோ கைஸ், நம்ம வந்துட்டு சில்வர் ஃபால்ஸில் வந்துட்டு நம்ம ரிலீஃப் ஆகிட்டோம். அங்கே பசங்களாம் வந்துட்டாங்க. ஸோ அங்கே இருந்துட்டு மூவ் ஆகிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிளேஸ் போயிட்டுருக்கோம். போகுமா என்னன்னு தெரியல, ஏன்னா லேட் ஆகிட்டுருக்கு. மணி பார்த்தீங்கன்னா 2:30 ஆகுது. ஸோ நண்பா, நம்ம வந்துட்டு ஃபால்ஸில் இருந்து அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சரியாக மழை பிடிச்சிருச்சு. ஸோ இது இல்லை சார்ஜ் வேறு இறங்கிச்சு. சார்ஜ் போட்டிருக்கேன். பவர் பேங்க் வந்துட்டு உள்ளே இருக்குது. ஸோ பாருங்க, ஸோ வந்துட்டு இங்கே இந்த கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால்ஸில் வந்துட்டு வாங்கினேன். 100 rupees தான். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மழையிலே ஓட்ட போகிறோம். பட் ரெயின் கவர்ஸ் கூட இல்லை. பேக் ஃபுல்லாக நனைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு டைம் வரும்போது அதுக்கும் நம்ம ப்ரிவெண்ட்டாக தான் வரும். 3 நாளுமே மழை தூரிக்கிட்டு மட்டும் தான் இருந்துச்சு. கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா மழை செம்மையாக பிடிச்சிருச்சு. வெயில் வந்துருச்சு. இப்போ வெயில் வந்துருச்சு. இப்போ லைட்டாக வெயில் வந்திருக்கு. ஸோ நம்ம பரப்பலாம். மழை பெஞ்சாலும் புயல் அடித்தாலும் நம்ம போக தான் செய்யணும். ஸோ டைம்ன்றது ஆகிட்டுருக்கு. மணி பார்த்திங்கன்னா 3 ஆக போகுது. ஸோ வந்துட்டு சீக்கிரம் மழை இறங்கணும். இருட்டாருக்குள்ளே வீட்டுக்கு போய் சேரணும். ஹாய் கைஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். ஸோ வந்துட்டு நான் பிளான் பண்ணி வச்சுருந்தது வந்துட்டு கடைசியில் எங்களால் போக முடியலை. நான் இன்னொரு ஸ்பாட்டுக்கு போகிறோம் அப்படின்ற உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ வந்துட்டு மழைலாம் பெஞ்சு வந்துட்டு நிறைய இடத்துல லேட் ஆயிடுச்சு. அப்புறம் இன்னொரு சம்பவம் வந்துட்டு சிறப்பாக நடந்துச்சு. அதை உங்களுக்கு அடுத்து காட்டுறேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நாங்கள் அந்த ஸ்பாட் போகவே இல்லை, நேரடியாக கிளம்பிட்டோம். ஸோ வந்துட்டு அந்த என்ன நடந்துச்சு அப்படின்ற சம்பவத்தோடு இந்த வீடியோவை நான் வந்துட்டு எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் வந்துட்டு நான் வந்துட்டு உங்களை சந்திக்கிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு வந்துட்டு அடுத்த ட்ரிப்பாக தான் இருக்கும். ஸோ அந்த ட்ரிப் வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்துட்டு கண்டினியூஸாக நான் கொடுக்க நான் வந்துட்டு முழுசாக ட்ரை பண்ணுறேன். அது வரைக்கும் வந்துட்டு நீங்கள்லாம் சேஃபாக இருங்க. ஸோ வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திப்போம். பாய். ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம போயிட்டு இருந்தோம். மழை பெஞ்சிச்சு. ஒரு ஓரமாக ஒதுங்கணும். உங்களுக்கு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அங்கனக்குள்ளே தான் ஏறிச்சா இல்லை வந்துட்டு நம்ம அந்த பேரிக்கா தோட்டம் போயிருந்தோம்ல அங்கனக்குள்ளே இருந்தான்னு தெரியல. இங்கே பாருங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ரத்தம் நிற்காமல் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த சைடும் சரி, இந்த சைடும் சரி. அப்படியே பார்த்தீங்கன்னா அட்டைப்பூச்சி வந்துட்டு இருந்துச்சு. எப்படி எனக்கு வந்து தெரியவே இல்லை. ஸோ இங்கே வந்துட்டு இவ்வளோ நேரம் நான் கொஞ்சம் பிள்ளையே நான் உட்காந்துருந்தேன். ஸோ வந்துட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல ரத்தம் இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு இப்போ வந்துட்டு மாறணும். நான் வண்டி ஓட்டலான்னு சொல்லிட்டு நான் இறங்கினப்ப இவன் உட்காரும்போது அதான் இங்கே ரத்தமாக இருந்துச்சு. என்னடான்னு பார்த்தா சரி ஓகே சரின்ட்டு ஸ்லிப்பரை அவுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே அட்டைப்பூச்சி வந்து உறிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு ரத்தத்தை. ஸோ ரொம்ப பயந்துட்டேன் கைஸ். நான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு அட்டைப்பூச்சி இந்த மாதிரி என் காலில் ரத்தம் வருதுலாம் பார்த்துட்டேன். ஸோ வந்துட்டு இது வந்து கேர்ஃபுல்லாக இருக்குங்க கைஸ். வந்துட்டு புல் புதறு அந்த மாதிரி இடத்துலலாம் வந்துட்டு ரொம்ப நிற்காதீங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. வந்துட்டு நான் மேக்ஸிமம் ஷூ தான் ரெஃபர் பண்ணுவேன். எல்லா ரைட்லேயுமே ஷூ தான் போட்டிருப்பேன். ஸோ நான் ஷூ போட்டிருந்தது வந்துட்டு கேன்சல் ஆகிடுச்சு, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணது. ஸோ அதனால் நான் வேறு வழி இல்லாமல் தான் நான் ஸ்லிப்பர் போட்டு வந்தேன். ஸோ நல்லா வாங்கிடுச்சு. இன்னும் வேறு எங்கேயாவது இது இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. அது பாட்டுக்கு இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். உண்மை இங்கே பாடுறா இல்லை ஸோ கைஸ் வந்துட்டு அட்டைப்பூச்சி வந்துட்டு இங்கிட்ட ஏராளமாக இருக்குது. சைடில் எங்கிட்டுமே ஒதுங்காதீங்க. ஒரு அட்டைப்பூச்சி எடுத்து போட்டாச்சு. ரத்தம் இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடு வந்துட்டு நான் இப்போ தான் பார்க்குறேன். ஸோ நிறையா சைடில் இருக்குது. இன்னும் எங்கெங்கே ஏறி இருக்கு அந்த ஏறின மூவ் ஆகிறது வந்துட்டு நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ நிற்காம வந்துட்டு பிளட்டு வந்துகிட்டு இருக்குது. ஸோ நம்ம இங்கே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாமல் ஸோ எங்கேயாவது கிளம்பிட்டு வந்துட்டு வேறு எங்கேயாவது இருக்கான்னு செக் பண்ணணும். ஸோ என்னென்னா நடக்குது பாருங்கள் ரைட்ஸில் வந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு நோட் பண்ணிக்கணும். ஸோ